மதுரை மாவட்டத்தில் வீடுகளில் கிளைகள் வளர்க்க தடை விதித்துள்ள மாவட்ட வனத்துறை வீடுகளில் வளர்க்கப்படும் கிளைகளை ஜூலை 17ஆம் தேதிக்குள் வனத்துறை அலுவலகத்தில் ஒப்படைக்காவிடில் சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கை விடுத்துள்ளது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ராஜ்குமார் வழங்க கேட்கலாம். ராஜ்குமார், வணக்கம். வனத்துறையின் இந்த எச்சரிக்கை தொடர்பான முழு விவரங்களை பதிவு பண்ணலாம். வணக்கம். மதுரையில் வீடுகளில் கிளைகள் வளர்க்க தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. கிளைகளை ஜூலை 17ஆம் தேதிக்குள் வனத்துறை அலுவலகத்தில் ஒப்படைக்காவிட்டால் சட்ட ரீதியாக நடவடிக்கை பாயும் என மதுரை மாவட்ட வனத்துறையும் எச்சரிக்கை விடுத்து வருகிறது. மதுரையில் அப்படி சட்டவிரோதமாக வளர்க்கப்பட்ட 20க்கும் மேற்பட்ட கிளைகளையும் பறிமுதல் செய்து வருகின்றனர். தமிழ்நாடு வனவிலங்கு பாதுகாப்பு திருத்த சட்டம் 2022 படி கிளைகள் பாதுகாக்கப்பட்ட பறவைகளாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாக கிளைகளை வீடுகளில் வளர்ப்பதற்காகவும் அதை விற்பனை செய்வதும் தண்டனைக்குரிய குற்றம் என அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில மதுரை நகர், செல்லூர் பகுதிகளிலும் மற்றும் புறநகர் பகுதிகளிலும் நூற்றுக்கணக்கான கிளிகள் வளர்க்கப்படுவதாகவும் அதற்கு அதனுடைய உடல்வாகு ஒவ்வாத உணவுகள் வழங்கப்பட்டு வருவதாகவும் கிளிகள் வளர்ப்பவர்கள் கிளிகளின் இறக்கைகளை வெட்டுதல், கிளிகளை காயப்படுத்துதல் போன்ற செயல்களில் ஈடுபடுவதாக தொடர்ந்து வனத்துறைக்கும் புகார்கள் வந்த வண்ணம் இருந்தது. இதைத் தொடர்ந்து கடந்த 2 நாட்களாக செல்லூர் பகுதியில் மட்டும் ஒரே நாளில் அதாவது 20க்கும் மேற்பட்ட கிளிகளை, வீடுகளில் வளர்க்கப்பட்ட கிளிகளை வனத்துறையினர் பறிமுதல் செய்து வருகின்றனர். இது போன்று வீட்டில் கிளி வளர்ப்பு செயல்களில் ஈடுபடும் நபர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் வனத்துறை சார்பில் எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டு வருகிறது. கிளிகள் வளர்க்கும் பொதுமக்கள் தாங்களாகவே முன்வந்து வருகின்ற ஜூலை 17ஆம் தேதிக்குள் கிளிகளை ஒப்படைக்க வேண்டும். அதுவரை கால அவகாசம் வழங்கப்பட்டிருக்கிறது. கால அவகாசத்தை மீறி கிளிகளை வீடுகளில் வளர்க்கும் பட்சத்தில் வன உயிரின பாதுகாப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்படும். 1 லட்சம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என எச்சரிக்கை விடுத்து வருகின்றனர். இது மட்டுமல்லாமல் வீதி வீதியாக சென்று வனத்துறை சார்பில் துண்டு பிரசுரங்களும் ஒலிபெருக்கி மூலமாகவும் பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி வருகின்றனர். இதனால் வீடுகளில் தங்கள் செல்ல பிள்ளையாக வளர்த்து வரக்கூடிய கிளிகளை ஒப்படைத்த தாய்மார்களும் அந்த கிளிகளை வனத்துறையினர் ஒப்படைத்துவிட்டு அவர்கள் கண்ணீர் மல்க அவர்கள் கூறக்கூடிய காட்சிகளும், அவர்கள் வீட்டில் ஒரு பிள்ளை போல் வளர்த்து வருவதை அவர்கள் கூறுவதும் நமக்கு பார்ப்பதற்கு அவர்கள் வீட்டில் ஒரு பிள்ளையாக வளர்த்து வரக்கூடிய காட்சிகளை அவர்கள் கூறும்போது கொஞ்சம் பரிதாபமாக இருந்தாலும் கூட வனத்துறையினர் அந்த கிளிகளை பறிமுதல் செய்து கொண்டு செல்லக்கூடிய காட்சிகளையும் காண முடிந்தது. விவரங்களுக்கு நன்றி ராஜ்குமார். 23ஆம் தேதிக்குள் ஒப்படைக்குமாறு அறிவுறுத்தப்படுகிறது. இந்த மாதிரி வாங்கி வழங்குமா? இந்த மாதிரி வனத்துறை சம்பந்தப்பட்ட உள்ள மாதிரி வளர்க்குறோம். பிள்ளைய கட்டி கொடுத்துட்டேன் சென்னையில். என் பையங்க பசங்களாம் வேலைக்கு அங்கிட்டு போயிடுறேன். உண்மைதான் இருக்கணும். அதோட பேசிக்கிட்டு நம்ம சாட்டுக்கு இருப்பேன். அபின்னு கூப்பிட்டா ஓடியாரோம். கீழே வந்து மேலையெல்லாம் அபி கூப்பிட்டோம்னா மேலையெல்லாம் வந்து ஏறி விளாடும். வளர்ந்துருக்கு. ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு சார். எனக்கு ஒரு 2 கிளி பறந்து போயிடுச்சு சார். ஒண்ணுதான் பருக்கு. அபி மீனாட்சி நச்சது பறந்துருச்சு. இல்ல கிளி பேர் தான் அபி. என் பேர் முரியேஸ்வரி. ஆனாதான் பேசிக்கிறோம். நாங்கள் எல்லாமே சாப்பிடுவோம். தயிர் சாதம் எல்லாம் எது வச்சாலும், பச்சை மிளகாய் எது வச்சாலும், பழங்க எல்லாம் வைப்போம் சார். மனசு கஷ்டமா இருக்கு சார். வாங்கிட்டு போவோம், வேற ஒன்றும் இல்லை.